ஃபாரஸ்டர் வாசுதேவமூர்த்தி. இவர் தான் வீரப்பனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிகிட்டு இருந்தார். சொல்லப்போனால் வீரப்பனை பிடிச்சாதான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு கட்டிகிட்டு இருந்தார். அதனால் வீரப்பனுக்கு யாரெல்லாம் எதிரியாக இருக்காங்களோ அவங்கள தேடி தேடி கண்டுபிடிச்சி நண்பர்களாக்கி அது மூலயமா வீரப்பனை பற்றின நிறைய விஷயத்தை அவர் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டார். செங்கம்பாடி மக்கள் எல்லாருமே வீரப்பனுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. ஆனால் கோட்டையூர் மாதையன்றவர் மட்டும் வீரப்பனுக்கு எதிரியாக இருந்தார். ஏன் வீரப்பனை காட்டி கொடுக்க கூட அவர் தயாராக இருந்தார். அதுக்கு காரணம் அவங்களுடைய ஜாதி அடிப்படையாக கூட இருக்கலாம், அல்லது ரெண்டு பேரும் வேறு வேறு கட்சியில் கூட இருந்தாங்க. ஸோ இந்த காரணத்துக்காகவும் அதையும் தாண்டி தொழில் ரீதியாகவும் ரெண்டு பேரும் போட்டியாகவும் எதிரியாகவும் தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த கோட்டையூர் மாதையன்றவரும் யானை வேட்டை ஆடுறவர் தான். ஆனால் வீரப்பன் அளவுக்கு ரொம்ப அதிகமான யானை வேட்டை பண்ணுறது கிடையாது. அவரும் அவருக்குட்பட்ட பகுதியில் யானை வேட்டையை பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனால் எப்போ வீரப்பன் அந்த தொழிலில் ரொம்ப முதன்மையாக இருக்க ஆரம்பித்தாரோ அப்போ இருந்தே கோட்டையூர் மாதையனுக்கு வீரப்பன் மேலே ஒரு கண் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சொல்லப்போனால் நம்ம போன எபிசோடில் பார்த்த பரமசிவன் இருக்கார்ல, வீரப்பன் கொன்ன முதல் நபர், அவர்கிட்ட கூட கோட்டையூர் மாதையன் பணம் கொடுத்து வீரப்பனை கொல்ல சொல்லியிருக்காரு. இப்படி தொழில் போட்டி நிறைய இருந்த காலகட்டத்தில் கோட்டையூர் மாதையன் தைரியமாக வந்து போலீஸுக்கு உதவி பண்ணுறதா சொல்லியிருக்காரு. தொழில் பிரச்சனை மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு நில பிரச்சனை இருந்திருக்கு. கோட்டையூர் மாதையனுக்கு சொந்தமான ஒரு சில இடங்களை கூச மாதையன் வச்சுருந்துருக்காரு. இந்த நில பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது, ஒரு பங்காளி சண்டை இருக்குது. சொந்தக்காரங்களுக்கு மத்தியிலேயே எதிரிகளும் நண்பர்களும் கூடி கூடி வாழ்ந்து அப்புறமேட்டா இந்த 2ஆம் தாரம் 3ஆம் தாரம் அந்த மாதிரிலாம் இருந்து நிலத்தை குத்தகை விட்டு அந்த மாதிரி நிறைய கதை வந்து இந்த இட பிரச்சனையில் இருக்குது. அதை பற்றி நம்ம ரொம்ப ஆழமாக தெரிஞ்சுக்க தேவையில்ல. மேலோட்டமாக பார்க்கும்போது வீரப்பனுக்கு ஒரு எதிரி இருக்காரு அப்படின்னா அது கோட்டையூர் மாதையனாக தான் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அந்த சமயத்தில் கோட்டையூர் மாதையன் பங்காளிங்க வந்து மாதத்துக்கு 1 யானை 2 யானைன்னு ரொம்ப சின்ன அளவில் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது வனத்துறை அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது கிடையாது. ஆனால் எப்போ வீரப்பன் வந்து அதை பண்ண ஆரம்பித்தாரோ வாரத்துக்கே வந்து 4-5 யானைங்களை அவர் கொண்டுட்டு இருந்தார். அது வனத்துறை அதிகாரிகளுக்கும் ஊழியருக்கும் ரொம்ப ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கோட்டையூர் வகையராவுக்கும் அந்த வேட்டை ரொம்ப ஒரு பாதிப்பாக இருந்துச்சு. வீரப்பன் கதையை முடித்தாதான் இவங்க பழைய மாதிரி யானை வேட்டை பண்ண முடியும், பழைய மாதிரி வீரமாகவும் கெத்தாகவும் இருக்க முடியும் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. இந்த கணக்கை சரியாக பயன்படுத்திக்கிட்டவர் தான் வாசுதேவமூர்த்தி. அவர் ஏற்கனவே வீரப்பனை பிடிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தார்ல, அவர் கோட்டையூர் மாதையன்ட்ட ஹெல்ப் கேட்குறாரு. ஹெல்ப் கேட்ட உடனே இவர் ஒன்றும் பண்ணலை. டைரெக்டாக இன்வால்வ் ஆகாமல் வீரப்பனுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிற 2-3 பேர் அவர் சொல்கிறாரு. இவங்களை நீங்கள் பிடிச்சி விசாரிச்சிங்க அப்படின்னா வீரப்பன் எங்கே இருக்கான், ஏது பண்ணுறான், எப்போ ஊருக்குள்ளே வருவான், எப்போ காட்டுக்குள்ளே இருப்பான் அப்படின்ற விஷயம்லாம் உங்களுக்கு தெரிய வரும்னு சொல்லி அவர் ஒரு பேரை சொல்கிறாரு. அதுதான் வீரப்பன் கூடவே இருந்து கூட்டாளியில் ஒருத்தராக இருந்த சின்ன தம்பி. அவரையும் போலீஸ் பிடிக்குது, என்கொயரி பண்ணிவிட்டு அமுச்சு விட்டுறாங்க. இந்த விஷயம் வீரப்பன் காதுக்கு வருது. ஸோ வீரப்பனுடைய கூட்டாளிகள் இப்படி தான் கைது பண்ணப்பட்டாங்க. இருந்தாலும் இந்த வாசுதேவமூர்த்தி வீரப்பனை பிடிச்சி அவனோட ரொம்ப தீவிரமாக இருக்கார். அதுக்கு தொடர்ந்து உதவி பண்ணிகிட்டே இருந்தது கோட்டையூர் மாதையன் தான். அதனால் கோட்டையூர் மாதையனுக்கு சொந்தமான ஒரு இடத்துல ஒரு வீட்டில் இந்த வாசுதேவமூர்த்தி தங்குறாரு. அது ஒரு தனி பங்களா, உயரமான பங்களா. அங்கேருந்து பார்க்கும்போது காடும் ஊரும் தெரியும். ஸோ நைட் நேரத்தில் ஒரு மொட்டை மாடிக்கு வந்து எப்பப்பெல்லாம் வந்து டார்ச் லைட் ஆன் ஆகுதோ, எப்பப்பெல்லாம் வெளிச்சம் வருதோ அதை வச்சு தான் வீரப்பன் கும்பல் ஊருக்குள்ளே வராங்களா வெளியில் இருக்காங்களா அப்படின்றத இவர் தெரிஞ்சுப்பார். இவர் தெரிஞ்சுக்கிட்டு உயர் அதிகாரிகிட்ட சொல்லுவார். ஸோ ஒரு 3 பேர் கொண்ட குழு தான் அப்போ வீரப்பனை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு சமயத்தில் வீரப்பனுடைய சொந்தக்கார ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வந்துடுறா. அந்த ஃபங்க்ஷனுக்கு வீரப்பன் வர்றதா பிளான் இருந்திருக்கு. அந்த சம்பவத்தை பயன்படுத்தி வீரப்பனை பிடிச்சிடலான்னு சொல்லி டிசிஎஃப், அப்புறம் ஸ்ரீனிவாஸ், அப்புறம் ஃபாரஸ்டர் வாசுதேவமூர்த்தி 3 பேர் ஒரு பிளான் பண்ணுறாங்க. யாரோட உதவியோடு அப்படின்னா கோட்டையூர் மாதையனோட உதவியோட. ஸோ வீரப்பனை எப்படியாவது நெருங்கணும், அவன் கூட்டாளிகளையும் பிடிக்கணும், அதே சமயம் கூட்டாளிங்க கண்ணுக்கு படாமலையும் பிடிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வராங்க. என்னதான் அவங்களால வீரப்பனை ட்ராக் பண்ண முடியலனா கூட வீரப்பன் கூட்டாளிகளை அவங்க கண்காணிச்சிக்கிட்டே தான் இருந்தாங்க. யார் எங்கே வரா, எங்கே போகிறாங்க, எந்த மாதிரி உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் போலீஸ்காரங்களும் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. அப்படி ஒரு வாட்டி வீரப்பன் ஒரு மஞ்சத்தண்ணி ஃபங்க்ஷனுக்கு வர்றதா இருந்துச்சு. அதுவும் பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு வர்றதா இருந்துச்சு. அப்படி பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு வர்ற ஆள் தான் வீரப்பனாக இருக்கணும், அவர் ஈஸியாக பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சக கூட்டாளிக்கும் அவர் பட்டு வேட்டி பட்டு சட்டை வாங்கி தந்துடுறாரு. இதனால் குழம்பி போன அதிகாரிங்க அந்த சமயத்தில் வீரப்பனை பிடிக்க முடியாமல் தடுமாறி போயிடுறாங்க. இது அவங்களுக்கு ஒரு பெரிய வெறி ஏற்படுத்துது. கிட்டத்தட்ட மாட்ட வேண்டிய நிலைமையில் இருந்த வீரப்பனை கூட்டாளிங்க காப்பாற்றி வெளியே கூட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. வீரப்பன் காட்டுக்குள்ளே தான் எல்லா வேலையும் பண்ணுறாரு, வெளி உலகத்தில் எல்லா வேலையும் பண்ணுறது அவங்க அண்ணன் கூச மாதையன் தான்.
அதனால் கூசமாதனை கைது பண்ணால் வீரப்பனுடைய கொட்டத்தை கொஞ்சம் அடக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. வியாபாரம், போலீஸு, வனத்துறை அதிகாரிகளை சரி கட்டுறது, வக்கீல் வச்சு வழக்கு நடத்துறதுன்னு எல்லாத்தையும் பண்ணுறது வீரப்பனுடைய அண்ணன் கூசமாதையன் தான். எல்லாத்தையும் அவர் பண்ணாலும் இதெல்லாம் யார் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்ற விஷயம்லாம் வீரப்பனுக்கு அதுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். இப்படி வீரப்பனுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு 5 பேர், திம்மராய செட்டியார், நடராஜ முதலியார், அப்புறம் கூசமாதையன், இன்னும் 2 பேரை சேர்த்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட 1 மாதம் கழிச்சும் அவங்க வெளியே வரல. எவ்வளவோ பவரை யூஸ் பண்ணி பார்க்குறாங்க, அப்போது அவங்களால முடியல. அப்புறம் வீரப்பனே தலையிட்டு பெங்களூர் உயர்வு நீதிமன்றத்தில் அவங்க 5 பேர் மனைவியை வச்சு ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்கிறாங்க. இந்த கூசமாதையனை பிடிச்சிட்டு போன நேரத்தில் கர்நாடகாவில் இந்த வன பாதுகாப்பு சட்டம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எப்படின்னா, வன விலங்குகளை அவங்க வேட்டையாடினா அவங்க மேலே வழக்கு போடுவாங்க, சிறைக்கு அனுப்புவாங்க. அடுத்த நாள் அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான வரியை செலுத்திட்டு, காட்டில் எடுத்த பொருளுக்கான வரியை செலுத்திட்டு அவங்க வெளியே வந்துடுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் அந்த வனவிலங்கு சட்டம் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர முடியாது, வெளியே வர்றதுக்கும் ஜாமீன் கிடைக்காது, கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அப்படியே கிடைச்சாலும் அதுக்கு ஜாமீன் தொகை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், நீதிமன்றமும் அதுக்கு ஒத்துழைக்காது. இப்படி நிறைய விஷயம் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அதனால் இந்த வழக்குகளை கர்நாடகாவுக்கு மூவ் பண்ணி இந்த விசாரணையை வீரப்பன் பார்த்துட்டு இருந்தார். இந்த விஷயம்லாம் எப்படி வீரப்பனுக்கு தெரியுமோ அதே மாதிரி காட்டை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டு இருந்த இந்த உயர் அதிகாரிகளுக்கும் அது தெரிய வருது. ஸ்ரீனிவாஸ் அப்படின்ற அதிகாரி ஒரு புது பிளான் ஒன்று பண்ணுறாரு. இவங்க 5 பேரையும் விடுவிச்சதாகவும் திரும்பவும் இவங்க 5 பேரையும் அரெஸ்ட் பண்ணதாகவும் கணக்கு காட்டுறாரு. எப்படின்னா, ரேஞ்சர் சிதம்பரம்னு ஒருத்தவர் இருக்கிறாரு. அவரும் காடுகள் மேலே அதிகமான ஈடுபாடு கொண்டவர் தான். துறை ரீதியாக 2 பேரும் நண்பர்களாகி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. இந்த 5 பேரையும் அவங்க விடுவிச்சதாகவும் ரேஞ்சர் சிதம்பரம் அவங்க மேலே ஒரு பொய் கேஸ் போடுறாரு. என்ன அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மசக்கால் மொக்கைன்ற இடத்துல இவங்க 5 பேரும் யானையை வேட்டையாடிட்டு இருந்தாங்கன்னும், அவங்கள்ட்டேருந்து ஒரு நாட்டு துப்பாக்கியும் ஒரு ஜோடி யானை தந்தமும் இருந்துச்சு, நாங்கள் அதை பறிமுதல் பண்ணி அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு அவங்க மேலே ஒரு பொய் கேஸ் ஒன்று போடுறாங்க. அதே சமயம் பெங்களூர் உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு வந்துச்சு. அதில் தமிழ்நாட்டிலேருந்து போன இவங்க அவங்க எல்லாரும் நாங்கள் அப்போவே வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம், வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க திருந்தி வாழாமல் திரும்பவும் வேட்டைக்கு போயிருக்காங்க, வேட்டைக்கு போகும்போது ரேஞ்சர் சிதம்பரம் கிட்ட மாட்டியிருக்காங்க, திரும்பவும் அவங்க மேலே நாங்கள் யானையை கொலை பண்ணதுக்கும் தந்தை எடுத்ததுக்கும் வழக்கு போட்டிருக்கோன்னு அவங்க பொய் சொல்லி அந்த கேஸை திரும்பவும் இழுத்துட்டு இருக்காங்க. அந்த கேஸ் விஷயமா தமிழ்நாடு வனத்துறை அவங்கள பிடிச்சிருக்கு. இப்போ அவங்க தாளவாடி போலீஸாரால் கைது செய்யப்பட்டு சத்தியமங்கலம் சிறையில் அந்த 5 பேரும் இருக்காங்கன்னு ஆவணங்களை நீதிபதி மோடி காமிச்சு ஒரு அறிக்கையும் கொடுக்குறாரு. இதனால் வீரப்பன் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த 5 பேரையும் வெளியே கொண்டு வரல. ஏன்னா வீரப்பனுக்கு முதுகெலும்பாக இருந்ததே கூசமாதையன் தான். உள்ளூரில் வீரப்பனுக்கு ஆதரவாக இருந்த மக்களுக்கு கூட போலீஸ் மேலே ஒரு பயம் ஏற்படுது. மாதையன் கைது பண்ணதுக்கு காரணம் வாசுதேவ மூர்த்தி தான் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் அங்கே தெரிஞ்சிருந்தது. அதே சமயம் மாதையன் இல்லாததுனால ஊருக்குள்ளே எளிதாக வந்துட்டு போகிறதுக்கும் வீரப்பனை தேடுறதுக்கும் சொந்தக்காரங்களை விசாரிக்கிறதுக்கும் போலீஸ்காரங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருந்துச்சு. ஆனால் வீரப்பன் ஒரு பெட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை பிடிக்கணுன்றதுக்காக அவங்க பல வகையில் சட்டத்தை மீறி இருக்காங்க. குறிப்பாக என் தோட்டத்தில் வளர்ந்த 12 நாட்டு நாய்களை விஷம் வச்சு கொண்டு இருக்காங்க. அந்த சாப்பாடை நான் சாப்பிட்டு சாவ வேண்டியது நாய்ங்க சாப்பிட்டுருச்சு, அதுங்க செத்துருச்சு. என்னை உயிரோட பிடிக்க முடியலன்னு சொல்லி சட்டத்துக்கு எதிராக என்னை புணமாவாச்சும் பிடிக்கணும், சுட்டாவாச்சும் கொல்லுங்க அப்படின்னு அவங்களுக்கே அவங்க அதிகாரம் கொடுத்துக்கிட்டாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, போலீஸு, ஃபாரஸ்ட் செல் போலீஸு, கோட்டையூர் மாதைய ஆளுங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. நான் போகிற வர எல்லா பாதையையும் அவங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. நான் ஒளிஞ்சு மறையிற குழி வரைக்கும் அவங்க ஆட்களை போட்டு வச்சுருக்காங்க. ஊரில் நல்லவங்க பல பேர் இருந்ததுனால தான் அவங்க இடது தப்பிச்சனால வாழ முடிஞ்சது. என்ன அவங்க கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அவங்கள கொலை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் ஒரு நாடகம் போட்டு என் எதிரியாக இருந்த 7 பேரையும் நான் கொன்னுட்டேன் அப்படின்னு வீரப்பனே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வீரப்பனை பற்றின நிறைய விஷயங்களை நமக்கு வெளில கொண்டு வந்து சொன்னதே ஒரு பத்திரிகையாளர் தான். அவருடைய அந்த முயற்சியால் தான் வீரப்பன் எப்படி வாழ்ந்தார், அவருடைய காலகட்டம் எப்படி இருந்துச்சு, மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, யார் யாரெல்லாம் அவர் கொன்னார், எப்படி கொன்னார், என்ன ஆயுதம் யூஸ் பண்ணார், எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன, வீரப்பனுக்கு உதவி பண்ணது யார், இப்படி நிறைய விஷயத்தை மக்கள்கிட்ட போய் கேட்டும், ஏன் வீரப்பன் வாயிலிருந்து கேட்டு கூட நிறைய விஷயத்த வாங்கி அதை வெளில கொண்டு வந்ததில் ஒரு முக்கியமான பங்கு பத்திரிகையாளர் சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. வீரப்பனை போய் பார்த்த முதல் பத்திரிகையாளரும் இவர் தான். அந்த மாதிரி வீரப்பன் பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்ததும் ஃபஸ்ட்டு இவருக்கு தான். இவருடைய அந்த பேட்டி தான்
இவர் நேரில் போய் பேசின விஷயத்தெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அதை எழுத்து வழியாக வெளில கொண்டு வந்ததெல்லாம் நக்கீரன் பத்திரிக்கை. ஸோ இப்படி சிவசுப்பிரமணியமும் நக்கீரன் பத்திரிக்கையும் சேர்ந்து வீரப்பனை பற்றின நிறைய விஷயங்கள் வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு வாரமும் இந்த பத்திரிக்கை வரும்போதெல்லாம் புது புது ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சொல்லப்போனால் போலீஸ்கிட்ட அப்போ ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருந்துச்சு. வீரப்பன் இப்படி தான் இருப்பாருன்னு சொல்லி கோட்டும் சூட்டும் போட்டுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் எடுத்த ஃபோட்டோ தான் போலீஸ்காரங்க வச்சு வீரப்பனை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி வீரப்பனுடைய ஃபோட்டோ வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அந்த சிவசுப்பிரமணியம் பத்திரிக்கையாளர் தான் வீரப்பனை பார்த்து பேட்டி எடுத்து அவரை நிறைய ஆங்கிளில் ஃபோட்டோ எடுத்து அதை பத்திரிக்கை வழியாக ரிலீஸ் பண்ணது. வீரப்பனை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 4 பாகம் கொண்ட ஒரு புக்கே எழுதியிருக்காரு. வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் சொல்லிட்டு வீரப்பன் கூட அவர் ட்ராவல் பண்ண விஷயம், அவர்கிட்ட வீரப்பன் சொன்ன விஷயம், அப்புறம் நக்கீரன் கோபால் கிட்ட வீரப்பன் சொன்ன விஷயம், எப்படி வீரப்பன் வளர்ந்தாரு எப்படி வீழ்ந்தாருன்ற விஷயத்தெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக எந்த ஒரு பேரையும் விடாமல், எந்த ஒரு கிராமத்தோட பேரையும் விடாமல், எந்த ஒரு போலீஸ் அதிகாரி பேரையும் விடாமல் எப்படி வீரப்பன் காலகட்டம் இருந்துச்சு அப்படின்றத ரொம்ப நுணுக்கமாகவே அவர் ரிசர்ச் பண்ணி எழுதியிருப்பார். 1996 வருஷம் வீரப்பனை முதலாக வீடியோ கேமரா முன்னால் பேச வச்சதே பத்திரிகையாளர் சிவசுப்பிரமணியம் தான். அவரோட பேச்சு, தோற்றம், நடவடிக்கை அதெல்லாம் வீடியோ காட்சியாக பதிவு பண்ணி அதை கொண்டு வந்து சன் டிவியில் கொடுத்து அதை உலகம் முழுக்க இருக்கிற மக்களை பார்க்க வச்சதும் இவர் தான். நான் அவருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் மட்டும் இந்த மாதிரியான விஷயங்களை வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்திருந்தா வீரப்பன் அப்படின்றவர் யார் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமலே போயிருக்கும். இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் வீரப்பனுடைய வாழ்க்கையில் வெறும் 5% தான். முதல் கொலையில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அவர் இப்போ தான் ஒரு 10வது கொலைக்கே வந்திருக்காரு. ஆனால் போலீஸோட கணக்குப்படி கிட்டத்தட்ட 123 கொலை பண்ணியிருக்கிறதா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயம் வீரப்பனை பற்றியும் அவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் எப்படி போயிட்டு இருந்துச்சு, எதிரிங்க எப்படியெல்லாம் உருவானாங்க, அந்த எதிரிகளை எப்படி ஒரு சமாளித்தார், எப்படி கொன்னார், அவரால் அவங்களை சார்ந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனாக இருந்துச்சு, எந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்றதெல்லாம் அடுத்தடுத்து இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க.